ஃப்ரெண்ட்ஸுங்களாம் எங்கள் வீட்டில் குருவி வந்து ஃபேனில் உட்காந்துங்குது. நான் பார்த்துன்னு விளாடிங்கிறேன் ஜாலியாக. எங்கள் தாசு வீடியோ எடுத்துன்னுங்கிறான். சந்தோஷமாக இருக்குது குருவி விளாடுறது. நான் கூட்டு நிற்கிறேன் வரமாட்டேன்னுது. எங்கள் விசுன் பாரதி இருந்தால் சந்தோஷமாக விளாடிங்க கிடக்கும். எங்கள் பாப்பா ஊருக்கு போயிடுச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து போயிட்டாங்க அவங்க. எங்கள் மதுக்குட்டி கூட பள்ளிக்கூடம் போனதுக்கப்புறம் தான் வந்துக்குது. கதை சாத்திட்டு விளாடிங்க கிடக்குறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சென்னைகிட்டலாம் விளாடுது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.